ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நியூ வேலன் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா மஹேந்திரா எடுத்து வந்திருக்கோம். இது மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்திங்கன்னா 1998 மாடலு. டயர் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு 60% இருக்குது. பேக் டயர் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு 50% வரைக்கும் இருக்குது. இன்ஜின் கண்டிஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டி ரேட்டு வந்துட்டு 1,60,60,000 சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸு புக்கு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கஸ்டமருக்கு கால் பண்ணி பேசிங்க. ஐடியா இருந்துச்சு அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது, அதை விற்கணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன். டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா வீடியோ க்ரியேட் பண்ணி இது மாதிரி யூடியூப்பில் அப்லோடு பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். டாப்பு வந்துட்டு புதுசு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.